ஹே நண்பா, நம்மளுடைய ஆண்ட்ராய்ட் மொபைலில் நாம் தினம் கூட ரிங்டோன் சேஞ்ச் பண்ணுற பர்சன் கூட இருக்காங்க. இல்லை வாரத்துக்கு ஒரு டைம், இல்லை மந்த்லி ட்வைஸ். ஸோ இந்த மாதிரி டைம்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம ரிங்டோனுக்காக தேடுவோம். ரிங்டோன் மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு நார்மலாக ஒரு மெசேஜ் டோனாக இருந்தாலும் சரி, இல்லையா வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்ம மெசேஜ் டோனாக இருந்தாலும், இன்ஸ்டாகிராம் டோனாக இருந்தாலும் சரி, ஸோ இதுக்காக நம்ம கண்டிப்பாக ரொம்ப அலைவோம். குறிப்பாக சொல்ல வேணும் அப்படின்னா, ரீசெண்டாக ஏதாச்சும் ஒரு படத்துலேருந்து வந்திருக்க ஒரு பிஜிஎம் சரி, இல்லையா அதுக்கான ரிங்டோன் சரி, நாம் யூடியூப்பில் சர்ச் பண்ணுவோம். அதை நம்ம வீடியோ இருக்கும், அதை ஆடியோவில் கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய மொபைலில் நம்ம செட் பண்ணுவோம். ஸோ அப்படி இருக்கிறதுல எல்லா கலெக்ஷனும் ஒரே இடத்துல இருந்தால் நமக்கு எப்படி இருக்கும்? அதாவது ரீசெண்டாக ட்ரெண்டிங்காக இருக்கிற ஒரு ரிங்டோன்லேருந்து, பிஜிஎம்லேருந்து, ஒரு மெசேஜ் டோன்லேருந்து எல்லாமே நமக்கு ஒரே ஒரு செட்டில் கிடச்சா சூப்பராக இருக்கு இல்லையா? அதை பற்றி தான் இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்ட்ரி ஆகிறீங்க அப்படின்னா தாராளமாக நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கம் ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்க செட் பண்ணி வச்சுக்கோங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப். ஸோ உங்களுக்கு என்ன சாங்ஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் இங்கே ஒரே ஒரு கலெக்ஷனாகவே பார்த்துக்கலாம். இதில் நமக்கு நியூ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற சாங்ஸும் இருக்கும். அதே போல் பழைய சாங்ஸ் இருக்கும், ரீசெண்டாக இன்ஸ்ட்ருமெண்டல் பிஜிஎம்ஸ் இருக்கும், மற்றும் பிஜிஎம்ஸ் இருக்கும், நோட்டிஃபிகேஷன்ஸ். ஸோ எக்கச்சக்கமான கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு அப்ளிகேஷனில் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன சாங்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த சாங்ஸ் நேமை மட்டும் மேலே சர்ச் ரிங்டோன்ஸ் அப்படி இருக்கும், அந்த இடத்துல நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சாங்ஸ் பிடிச்சிருக்கு, இல்லை ஏதாச்சும் ஒரு டோன் பிடிச்சிருக்குன்னா ஜஸ்ட் அது மேலே இந்த கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி நீங்கள் அங்கே ப்ளே பட்டன் இருக்குது, ஸோ ப்ளே பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ப்ளே பண்ண பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணால் நமக்கு டவுன்லோட் இருக்கும், செட் ரிங்டோன் இருக்கும், செட்டஸ் நோட்டிஃபிகேஷன் இருக்கும், அண்ட் அலாரம் இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் ஈஸியாக இங்கே டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செட் பண்ணாலும் சரி, இல்லை டேரெக்டாக செட் பண்ணாலும் சரி செட் பண்ணிக்க முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு எவ்வளோ டவுன்லோடிங் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்து இருக்கும். அதாவது எத்தனை செகண்ட் இந்த ஒரு சாங்ஸ் இருக்குது, ஒரு ரிங்டோன் எத்தனை செகண்ட்ஸ் இருக்குது, மேலும் பார்த்திங்கன்னா அந்த ரிங்டோன் எத்தனை பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற கவுண்ட்டும் நமக்கு ஷோ ஆகிட்ருக்கும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த ஐஃபோன் மெசேஜ் டோன் அப்படின்னு இருக்குது பாருங்களா. ஸோ அங்கே நமக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1,00,000 சம்திங் நமக்கு டவுன்லோடிங் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி நமக்கு என்ன சாங்ஸ் நல்லா இருக்குது, ட்ரெண்டிங் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கேயே சூஸ் பண்ணிக்க முடியும். மேலும் உங்களுக்கு என்ன சாங் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் மேலே சர்ச் பண்ணிக்க முடியும். பட் இதில் ட்ரெண்டிங்காக இருக்கிறத நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ இதில் மல்டிபிள் லாங்குவேஜ் இருக்குது, தமிழ் மட்டும் இல்லாமல் மற்ற லாங்குவேஜஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு வால்பேப்பர் அப்படின்னு இருக்குது. ஸோ வால்பேப்பர் அப்படின்னு கிளிக் பண்ணையில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற வால்பேப்பரை இது நமக்கு குவாலிட்டி அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ஏன்னா நிறைய வால்பேப்பர் டிஃப்ரெண்ட்டான வால்பேப்பர் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்கேஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் அந்த வால்பேப்பர் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி டவுன்லோட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா டவுன்லோட கேட்கும். ஸோ அங்கே நீங்கள் ஹோம் ஸ்க்ரீனு இல்லை லாக் ஸ்க்ரீனு நீங்கள் இதை செட் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறத ஆப்ஷன் கேட்கும். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் கொடுத்து வால்பேப்பரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபேவரட்டாக இருக்குது, ஸோ உங்களுக்கு ஒரு ரிங்டோன் தேவைப்படுது, அது உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் அதை நீங்கள் ஃபேவரட்டை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ ஃபேவரட் கிளிக் பண்ணால் நீங்கள் உங்களோட கூகுளில் இல்லையா ஃபேஸ்புக்கில் லாகின் பண்ணிக்கணும். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரிங்டோன் நீங்கள் இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். ஸோ அதுவும் நமக்கு சூப்பராக தான் இருக்கும். ஸோ அப்லோட் பண்ணுறதுக்காக நீங்கள் ப்ரொஃபைல் கிளிக் பண்ணிக்கோங்க. அங்கே நீங்கள் சைன் அப் லாகின் பண்ணுங்கள். அதாவது உங்களுடைய ஃபேஸ்புக் அண்ட் கூகுளில் நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்ட அப்புறம் நீங்கள் அப்லோட் அப்படின்னு இருக்கும். ஸோ அப்லோட் இடத்துல உங்களுக்கு பிடிச்சமான சாங்ஸை நீங்கள் டைட்டில் வச்சு அந்த சாங்ஸை நீங்கள் ரிங்டோனாக அப்லோட் பண்ணிக்கலாம் இந்த அப்ளிகேஷனில். ஸோ அதுவும் சூப்பராக இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னா வீடியோக்கில் இருக்கிற டிஸ்கஷன் சரி மற்றும் கமெண்ட் பாக்ஸ்லும் சரி இதை நான் பின் பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வேணும்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ புதுசாக 2022 மட்டும் இல்லாமல் ஓல்டு ரிங்டோன்ஸ் பிஜிஎம்ஸ் கூட இதில் அவைலபிளாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.